வானாதி வானங்கள் கொல்லாதவர் சொல்லிட்டு எங்க மனசை கொள்ள அடிச்சிட்டீங்க. சர்வர் ப்ரோ தான் வந்து ஒரு குட்டி பாப்பா, சரியா? நீங்க அவருக்கு ஏசப்பா பத்தி சொல்லணும். ஏய் ஹாய் எம்மி இமேஜின், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். உனக்கு ஏசப்பா பத்தி தெரியுமா? யார் அந்த அப்பா? எங்க அப்பாவே எனக்கு கேட்டது வாங்கி தர மாட்டாரு. ஏசப்பா வந்து எல்லாமே நமக்கு வாங்கி தருவாங்க. டெய்லி தேடினா அவர் வந்து நமக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க.